வணக்கம் நண்பர்களே, நம்மளோட போன வீடியோவில் பார்த்திங்கன்னா ஆட்டு கொட்டகைக்குள்ளே ஆட்டுக்குட்டிங்களோட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ மழை இல்லாததால் அந்த கொட்டகையை பிரித்து மேலே வச்சுருக்குறோம். ஏன்னா இது ஆடெல்லாம் மேய்ச்சிச்சுன்னா டேமேஜ் ஆகிடும். நம்மக்கிட்ட வேறு பேப்பரும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் 2 நாளாக மழை பெஞ்சதால் நம்ம எந்த ஒரு கொய்யாக்காவும் அறக்கலை. நிறைய கொய்யாக்காய் பழுத்து கீழே வேஸ்ட்டாக போச்சு. இப்போ நிறைய கொய்யாக்காய் அறுத்து வச்சுருக்கோம், சாப்பிட போகிறோம். நம்மளோட சீத்தா மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காய் தேறி இருக்குது, அதுவும் பறிக்க போகிறோம். அப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ராம் சீத்தா மரம், யாருக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. ராம் சீத்தா மரத்தில் நிறைய பிஞ்சுகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் பழுக்க ரொம்ப நாள் ஆகும். அது பழுக்கும் போது உங்களுக்கு அது ஒரு வீடியோவை நான் கண்டிப்பாக போடுறேன், பாருங்கள். நம்மளோட சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய வாழை மரத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல இப்போ தான் வாழைப்பூ விட்டுருக்கு. அதுவும் ஒரு சந்தோஷம் மனசுக்கு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம பப்பிளி மரம், இப்போ தான் அதுலேருந்து நிறைய பப்பிள் காயெல்லாம் பறித்தோம். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ தான் நான் முதல்ல வாழைப்பூவை பார்க்குறேன். அது நான் நட்ட செடியில். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எல்லாம் எனக்கு வேணும். தேங்க்யூ ஸோ மச்.